Hey guys, welcome back to my channel Tamil Pretty Bites. It's me Kani. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த சேலஞ்சை யார் நமக்கு சஜஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷங்கர் அப்படின்ற ப்ரொஃபைல்லேருந்து நமக்கு சஜஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணுங்க அக்கான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவங்களோட ஒரிஜினல் நேம் அதுவாக இருக்க சான்ஸ் இல்லை. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் உங்களோட ஒரிஜினல் நேம் வந்து கமெண்ட்டில் போட மறந்துடாதீங்க. நீங்கள் சொன்னதுனால தான் இந்த வீடியோவை நான் ட்ரை பண்ணுறேன். இப்படியெல்லாம் ஒரு சேலஞ்ச் இருக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் போய் செக் பண்ணி பார்த்தேன். நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, பட் ரொம்ப நிறைய பேர் பண்ணலை. ஸோ அதனால் நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த சேலஞ்சை நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அண்ட் ஒன் மோர் திங், இந்த ஸ்னீசிங் சேலஞ்சுக்கு வந்துட்டு நிறைய பேர் சமைக்க தெரியும். கிச்சன் பக்கம்லாம் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் எந்த ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நமக்கு லைக் தும்பலை வந்து க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கமே போகாத எனக்குலாம் அது தெரியறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து கூகுளில் வந்து கேட்டிருக்கேன். ஸோ எதெல்லாம் வந்து ஸ்னீஸை வந்து ட்ரிகர் பண்ணி விடுன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து கூகுள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாக சில ரிப்ளைஸ் கொடுத்துருக்கு. ஓகே, நம்ம அதெல்லாம் தான் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னு கொடுத்திங்கன்னா, ஒரு டிஷ்யூவை எடுத்துகிட்டு ரோல் பண்ணி அதை வந்து நோஸில் விட்டு பார்க்கணும். ஸோ தட் நமக்கு தும்பல் வரும். ஸோ நான் ஒரு டிஷ்யூ எடுத்துக்கிறேன். டப்பா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ பண்ணிவிட்டு மொத்தம் 13 கொடுத்துருக்காங்க. 13ம் ட்ரை பண்ண முடியுமான்னு தெரியல. அதுக்கு முன்னாடி நமக்கு தும்பல் எதில் வந்துடுதுன்னு பார்க்கலாம். இன்னொரு வாட்டி பண்ணி பார்க்குறேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ட்ரை. இந்த கொரோனா டெஸ்ட்டுக்கெலாம் போய் வந்ததுனாலையோ என்னமோ தெரில, இது எனக்கு பெரிய டீலாகவே தெரியல. இது பண்ணால் ஒரு ஃபீலும் வரல, நமக்கு தும்பலும் வரல, ஒன்றும் வரல. லைட்டாக அரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அவ்வளோதான், கூசுதே தவிர எனக்கு தும்பல் சுத்தமாக வரவே இல்லை. இப்போவும் பாருங்களா அந்த மாதிரி அவ்வளோதான், இவ்வளோதான் ஃபீல் இருக்கே தவிர அதுக்கு மேலே வரலை. இந்த கொரோனானால நமக்கு இருக்கிற சென்சேஷன் கூட போச்சு போல. சரி, ஓகே, பட் செகண்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். செகண்ட் வந்து டிக்கிள் வித் அ ஃபெதர். ஃபெதருக்கு நான் எங்கே போவேன்? அப்போல்லாம் கோழி இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் கூட கிடையாது. ஸோ அதனால் நான் அதை ரிஜெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ என்னால் அது பண்ண முடியல. தேர்ட் ஒன் வந்து லைட்டு வந்து பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்னோடய டேப்பில் என்னோடய டார்ச்சை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஐம் கோனா see that light. ஜஸ்ட் எவ்வளோ நேரம் பார்க்கலாம்? 30 seconds பார்க்கலாம். செகண்ட்ஸில் பார்த்ததில் தும்பல் வந்துச்சோ இல்லையோ, கண்ணு இப்போ மக்களாக தெரியுது, கண்ணெல்லாம் கலங்கி இருக்குது. அதை தவிர வேறு எதுவும் வரல, தும்பல்லாம் எதுவும் வரல. ஸோ இதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அடுத்து என்னது பார்த்திங்கன்னா, ஸ்ட்ராங்கான ஒரு பர்ஃப்யூம் எடுத்து ஸ்மெல் பண்ண சொல்லியிருக்காங்க. என்கிட்ட பர்ஃப்யூம் இல்லை, நான் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறதில்ல. கண்ணே தெரியல இப்போ எனக்கு. ஆக்சுவலி கொஞ்சம் மக்களாக தெரியுது. எனக்கு ஒரு கண்ணு தான் தெரியுது, ஒரு கண்ணு தெரியல. சரி, ஓகே, பரவாயில்ல, விடுங்க. என்கிட்ட பர்ஃப்யூம் இல்லை, ஸோ அதையும் ரிஜெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு ஹேர் எடுத்து அதை உள்ளே விட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க நோஸ்குள்ளே. என் ஹேர்லாம் சும்மாவே வரும். இதை நான் எப்படி உள்ளே விடுவேன்? அதுக்கு நான் இந்த முடியை எடுத்துக்கிறேன். இது உள்ளே போகவே கஷ்டமாக இருக்குது. தும்பல் வர ரொம்ப நேரம் ஆகும் போல். போங்கப்பா, என்னால் அது முடியல. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, டார்க் சாக்லேட் சாப்பிட்டா தும்பல் வரும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து டார்க் சாக்லேட் சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து இதெல்லாம் நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இது கூகுளில் இருக்குது. நான் உங்களுக்கு சைடில் போடுறேன் பாருங்கள். ஸோ இதில் நம்ம ஒரு டார்க் சாக்லேட் நான் இது எடுத்துக்கிறேன். ஃபுல் 70% டார்க் எடுத்திருக்கேன். இதுலேயும் எனக்கு தும்பல் வரணும்னா அவ்வளோதான். இன்னும்மா எனக்கு கண்ணு தெரியல அந்த லைட்டை பார்த்து. ஓகே, பரவாயில்ல. ஆனால் எவ்வளோ சாப்பிட்ணுன்னு சொல்லு, சாப்பிடுவோம். நான் ஒரு ரோ ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன். யூஸ்வலாக எனக்கு டார்க் சாக்லேட் பிடிக்கும், நான் நிறைய சாப்பிடுவேன். ஸோ அதனால் வந்து எனக்கு இதனால எந்த தும்பலும் வரல. ஸோ இதுவும் ஒரு ஃப்ளாப். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, டில்ட் த ஹெட் பேக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹெட்டை மேலே வச்சு இப்படி பார்த்து, இப்படி மேலே பார்த்து
பார்த்தா தும்பல் வருமா? என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. தும்பல்லாம் வரல, கழுத்து தான் வலிக்குது. அடுத்து வந்து ப்ளக் அண்ட் ஐப்ரோ. ஐப்ரோலேருந்து ஒரு ஹேரை ப்ளக் பண்ணால் தும்பல் வருமா? ஓகே, லெட்ஸ் ட்ரை தட். சரி, இங்கே பாருங்கள், நான் ப்ளக் பண்ணியிருக்கேன். எங்கே காட்டுறது சரிதா? நான் ஒரு ஹேர் ப்ளக் பண்ணேன். இது ஃப்ளாப் தான், ஸோ ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் யூஸ் த டிப் ஆஃப் த டங். அது என்ன பண்ணணும்னா மேலே ஒரு வாட்டி கீழே ஒரு வாட்டி அந்த மாதிரி வந்து ரூஃப் அப் அண்ட் டவுன் ரூஃப் த மவுத்தை வந்து நம்ம டச் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணால் வந்து ஸ்னீசிங் வருமா? ஸோ ஐல் டூ தட். வாயை திறக்க முடியாது, அப்படியே பண்ணுறேன். ஒன்றும் வரலை. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாஜ் த நோஸ் மசாஜ் பண்ணி பார்க்கலாம். வரல. கெட் சம் கோல்ட் ஏர். ஆல்ரெடி ஏசி ஆனில் தான் இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் எனக்கு தும்பல் வரலை. அப்புறம் ஹாவ் அ கார்பனேட்டட் ட்ரிங்க். அது என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் மொத்தமே முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் ஸ்மெல் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் குடுகுடுன்னு போய் ஸ்பைசஸ் எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஸ்மெல் பண்ணால் தும்பல் வரும்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பார்க்கலாம். வேர்த்து விடுது. காரம் ஸ்மெல்லு தான் வருது. எனக்கு இன்னும் தும்பல் இல்லை. ஒருவேளை நம்ம இந்த சேலஞ்சில் தோற்றுருவோமோ? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிளகா படிக்க போகிறேன். இதுக்கும் அவ்வளோவா எதுவும் வரல. பெப்பர் கொண்டு வந்திருக்கேன், தெரியுதுங்களா? இதுவும் வரல. ஒருவேளை வெளியே வச்சதுனால அவ்வளோ இதுவும் அவ்வளோ. ஃபைனலாக வந்து மிளகாப்பொடி டப்பாக்கு போகலாம். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே எவ்வளோ இருக்குது. ஸ்மெல் சென்சேஷன் இருக்குன்னா அப்போ எனக்கு தும்பல் வரணும்ல. எனக்கு அவ்வளோ மிளகாப்பொடி நெடி ஏறின மாதிரி தெரியல. எனக்கு நல்ல ஒரு மசாலா ஸ்மெல் வருது. ஸோ தட் ஒரு எக் குழம்பு, முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அந்த ஒரு ஃபீல் தான் இருக்கே தவிர எனக்கு இப்போ இருக்க தும்பல் இல்லை. பட் நோஸ் லைட்டாக அரிக்குது. ஏன்னு தெரியல. மேபி நான் இன்னொரு வாட்டி ஐ ட்ரை டு டூ திஸ். இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். One eternity later. டாடி, மம்மி, டாடி, ஐயோ போதும், நெஞ்செல்லாம் வலிக்குது. ஒரு வழியாக நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணல. அந்த ட்ரிக் மூலிமா மட்டும்தான் நமக்கு இப்போ தும்பல் வந்திருக்கு. பட் ஆனால் எனக்கு ஏன் இப்படி சொரணையே இல்லாமல் போச்சுல எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. ஸ்பைசஸுக்கு கூட எனக்கு சுத்தமாக வரவே இல்லை. இதுக்கு இவ்வளோ நேரம் நோண்டி கிண்டி எல்லாம் பண்ண பிறகு தான் எனக்கு ஒரு தும்பலே வந்துச்சு. அதுவுமே நான் பண்ணதுக்கப்புறம் வந்துச்சு. சில பேருக்குலாம் அது பண்ணி விட்டால் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு வரவே இல்லை, ஏன்னு தெரில. மேபி இது கொரோனாவோட சைடு எஃபெக்டாக இருக்குமோ தெரில. ஓகே, ஒரு வழியாக இந்த சேலஞ்சை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டுனே சொல்லலாம். ஐ எம் ஸோ ஹாப்பி ஃபார் தேட். நீங்களும் வந்து இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் பெரிய கம்ப சுஸ்தரம் இல்லை வந்து எஜுகேஷ்னல் வீடியோ இல்லை வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குவது அப்படிலாம் இல்லை. சும்மா ஃபன்காக பண்ணது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஜாலியாக இருக்குது ஆக்சுவலி.
ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணி விடுங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா கமெண்ட்லேயும் வந்து சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ தட் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.